ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது 21 நாள்ல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலுமே நம்ம அடைய முடியும். அது எப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். முதல்ல அந்த 21 நாளுக்கு என்ன இம்பார்ட்டன்ட் சொல்லிடுறேன். நம்ம பாத்தீங்கன்னா புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோம், நம்ம ஏற்றுக்கொள்றோம்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். திடீர்னு காலையில ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கிறது அப்படின்னா அது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது போல பாத்தீங்கன்னா எந்த ஒரு புதுசா நம்ம ஒரு செயல் செய்யறதா இருந்தாலுமே ஆரம்பத்துல அது நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம தொடர்ந்து அதை செய்ய ஆரம்பித்தா நாளடைவில் பாத்தீங்கன்னா அது நமக்கு கஷ்டமாவே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 21 நாட்கள் நம்ம ஒரு விஷயத்தை செயல்படும் போது அந்த விஷயம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பழக்கமாவே மாற ஆரம்பிச்சிடும். அப்படி பழக்கமா மாற ஆரம்பித்தா அது பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா நம்மளோட மனசுல பதியும். மனசுல பதிஞ்ச விஷயம் தான் பழக்கமாக மாறும். அப்படி பதிஞ்சா அது நமக்கு நிஜத்துல நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதான். 21 நாள், 48 நாள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டைமிங் டியூரேஷன். சோ இந்த 21 நாள்ல நம்ம நினைச்சதை எப்படி அடையிறதுங்க பற்றி நம்ம பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நீங்க 21 நாள் தான் பண்ணணும் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. இது நீங்க பாத்தீங்கன்னா 21 நாள் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்க செயல்பட்டு வரலாம். இதை நீங்க அப்படியே பயன்படுத்திட்டே வரும்போது நீங்க வாழக்கூடிய இந்த வாழ்க்கை பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையா மாற ஆரம்பிக்கும். அதாவது நீங்க தான் இந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க. என்னடா கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மைதான். நம்ம தான் இந்த வாழ்க்கை, இது என் வாழ்க்கை, நான் தான் சொந்தக்காரன் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவோம். ஆனா உண்மைப்படி நீங்க நினைக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யாருக்குமே கிடையாது. பட் த சேம் டைம் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நம்ம எக்ஸாக்ட்லி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தால், என்னையும் சேர்த்து தான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா நம்மளோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா முழுமையாக நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு புதுமையான ஒரு ட்ரீம் வேர்ல்டு தான் வாழ ஆரம்பிப்போம். நம்ம கனவுலகம் நம்மளுடைய தான். இந்த கனவுலகத்தை நம்ம தான் படைக்கிறோம். ஸோ நம்ம தான் கடவுள். நம்மளோட கனவுலகம் எப்படி இருக்குன்னு நம்ம தான் முடிவு பண்ணுவோம். அந்த உலகம் தான் நிஜத்துல நடக்கும். அதை நம்ம அப்படியே நம்ம நினைக்கிறதா நடத்துவோம். நான் முன்னாடி என் ஃப்ரெண்டுகளை பத்தி நான் சொல்லியிருக்கேன். சென்னையில் எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் கூட சொல்லியிருக்கேன். அந்த டாக்டர்ஸ் எல்லாமே ஒரு ட்ரீம் வேர்ல்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ட்ரீம் வேர்ல்டு தான் நம்ம வாழ போறோம். இந்த மெத்தடோட பேர் பாத்தீங்கன்னா எம்டி பவுல் டெக்னிக். ஏன் எம்டி பவுல் அப்படிங்கிற பேர் பார்த்துட்டீங்கன்னா இது வெளிநாட்டுக்காரங்க வச்சாங்க. பட் இதுக்கான உண்மையான மீனிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு எம்டி பவுல் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். ஒரு கண்ணாடி ஜார் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடி ஜார் தான் நம்மளுடைய அனைத்து வேதனைகளையுமே மாற்றக்கூடிய ஒன்று. இந்த மெத்தட் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சுலபமான ஒரு விஷயம் தான். முதல்ல இந்த மெத்தடை எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மெத்தட் நம்ம பண்ணணும். முதல்ல ஒரு கண்ணாடி பவுல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல் வாங்கி உங்க கூடயே வச்சுக்கோங்க. உங்க பெட்ரூம்ல எங்கேயும் உடையாத இடத்துல ஒரு இடத்துல வச்சிருங்க. வச்சுட்டு இன்னைக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா என்னென்னலாம் நடந்துச்சோ அது எல்லாமே நீங்க நைட்டு பெட்ரூம்ல போய் உட்கார்ந்துட்டு கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுங்க. உங்க மனசுல என்னென்ன நெகட்டிவிட்டிலாம் உங்க மைண்ட்ல வந்துச்சு, இன்னைக்கு நீங்க எத்தனை நெகட்டிவ் பார்த்தீங்க, நீங்க நினைச்ச விஷயங்களா நடக்காது, உன்னால முடியாது, உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விரும்பின ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு என்னென்னலாம் காரணமா இருக்கு, அது எப்படிப்பட்ட நெகட்டிவ் உங்களுக்கு வந்துச்சோ அது எல்லாமே பாத்தீங்கன்னா நெகட்டிவ் தான். இந்த நெகட்டிவ்ல ஒவ்வொன்றா பாத்தீங்கன்னா நீங்க அந்த எம்டி பவுலுக்குள்ள போடுறீங்க. இது போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெய்லி உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் நெகட்டிவா வருதோ அந்த நெகட்டிவ் எல்லாம் அதையும் நீங்க அந்த எம்டி பவுல்ல போட்டுட்டே இருக்கிறீங்க. இதை மாதிரி நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அந்த எம்டி பவுல்ல நீங்க கொஞ்சம் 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 கொஞ்சமா போட ஆரம்பிக்கிறீங்க. இப்போ நீங்க என்ன பண்ண ஆரம்பிக்கணும், இப்போ உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த விஷயத்தை நம்ம ஆல்ரெடி நார்மலா விஷுவல் பண்ணுவோம். பட் நம்மள விஷுவல் பண்ணும்போது நம்மள பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ், அதாவது எப்படிப்பட்ட நெகட்டிவ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் பாத்தீங்கன்னா ஒரு IAS கலெக்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். நான் IAS கலெக்ட் ஆகிறதுக்கு படிக்க ஆரம்பித்தோன்னே எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உன்னால IAS கலெக்ட் ஆக முடியுமா, அது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் ரொம்ப படிக்கணும், உனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, உனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை, நீலாம் படிக்காத, அதுக்கு நிறைய பணம் செலவு பண்ண, உன்னால முடியாது அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேர் தடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களை தடை கற்கள் தான். நீங்க அடுத்த லெவல் உங்களை போக விடாமல் உங்களை தடை பண்ணக்கூடிய ஒரு தடை கற்கள் உங்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. பட் நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த ஒவ்வொரு தடை கற்களா இன்னைக்கு உங்க நண்பர்கள் உன்னால இது முடியாத மச்சானா அதை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை கொண்டு அப்படியே அந்த பவுல்ல போடுறதா விஷுவல் பண்ணிக்கோங்க. இது போல இப்ப நீங்க ஒருத்தவங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களும் நீங்களை பிரிஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க நண்பர்கள் சொல்றாங்க, இனிமேல் அந்த பொண்ணு உனக்கு கிடைக்கவே மாட்டா அப்படிங்கிறாங்கன்னா அந்த வார்த்தைகள், உங்க நண்பன் சொன்ன வார்த்தையை அப்படியே கொண்டு அந்த எம்டி பவுல்ல போடுறீங்க. உங்க பிரெயின் இப்ப ஃப்ரீ ஆயிருச்சு, உங்க மனசுல எந்த விதமான எண்ணங்களும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வாங்க. உங்க மைண்ட்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவான விஷயங்களையும் கொண்டு இந்த பவுல்ல நீங்க டெய்லி போட்டுட்டே இருக்கிறீங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கண்களை மூடிக்கிட்டு ஒரு விதமான விஷுவல் பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி விஷுவல் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத நீங்க முதல்ல விஷுவல் பண்ணணும். இப்போ ஒரு வாழ்க்கை நீங்க வாழணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதோ சண்டையில பிரிஞ்சுட்டீங்க அப்படின்னா நீங்களும் அந்த பொண்ணும் ஒன்னா ஒரே வீட்டுல ரொம்ப சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷுவல் பண்ணுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜாப் என்ன, அந்த ஜாப்ல நீங்க ரொம்ப நல்லா செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு விஷுவல் பண்ணுங்க. இது போல உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த விஷயத்த நீங்க நடந்துட்டு இருக்கிற மாதிரியே நீங்க விஷுவல் பண்ணிட்டு அமைதியா படுத்து தூங்கிடுங்க. இது போல வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்டது எல்லாமே, எல்லா விதமான தடைக்கற்களும், இது முடியாது நடக்காது அப்படின்னு என்னென்னலாம் வருதோ அது எல்லாமே பவுல்ல போடுறதா நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியானம் மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த விஷயத்துல நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதா கற்பனை பண்ணுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பண்ண ஆரம்பிங்க. காலையில எழுந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்டி பவுல் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு நல்லா ஃபுல்லா கரையை விட்டுட்டு ஒரு 2 to 3 மணி நேரத்துக்கு அப்புறம் அதை வாஷ் பண்ணிருங்க. இல்லாட்டி நைட்டு வரைக்குமே அது ஊறின பிறகு வாஷ் பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது டெய்லியுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பவுல் வந்து ஒரு புது பவுல் ஃபீல் தான் வரும். பிகாஸ் நேற்று உங்களுக்கு வந்த நெகட்டிவ் நேத்தோட உங்களுக்கு போயிடும். அதை ஃபுல்லா உப்பு தண்ணி போட்டு நீங்க கழுவும் போது அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி டோட்டலா உங்களுக்கு போயிடும். பாசிட்டிவ் மட்டும்தான் உங்களுக்கு அங்க இருக்குமே. தினமும் உங்களுக்கு வெளி இடத்துல இருந்து வரக்கூடிய எல்லா நெகட்டிவுமே அதில் 1 by 1 நீங்க போட்டுட்டே இருக்கிறீங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெடிடேஷன் பண்ணி விஷுவல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. விஷுவல்ல வந்து நீங்க விரும்பின வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இதைத்தான் தொடர்ந்து பண்ணுங்க. இந்த இடத்துல என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் திரும்பி சொல்லிடுறேன். முதல் விஷயம் என்னன்னா, நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் ஒவ்வொன்றா குறைய ஆரம்பிக்கும். அதாவது நமக்குள்ள இருக்க பயங்கள், நம்மளால முடியாதுங்கிற எண்ணங்கள், இது போல என்னென்னலாம் நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு இருக்குதோ, நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு வருதோ, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சமாக அந்த பவுல்ல போட ஆரம்பிக்கிறீங்க. அடுத்தது நீங்க விஷுவல் பண்ணிட்டு உங்களோட கோல் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றீங்க. உங்க கோலை நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான நெகட்டிவ் எண்ணமும் உங்களுக்கு வராது. ஒன்லி பாசிட்டிவ் மட்டும் தான் இருக்கும். கோலுமே எப்படி நீங்க நடந்து முடிந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த ஃபீலிங்ல வந்து சந்தோஷத்தோட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் உங்களுக்கு கிட்ட இருந்து கொஞ்சமா விலக ஆரம்பிக்குது. கூடவே பாசிட்டிவ் கிட்ட கொஞ்சமா அதிகரிக்குது. அப்ப என்ன ஆகும், நீங்க விரும்பின வாழ்க்கை உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா 21 நாட்கள்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஆனா இதை வந்து நீங்க ஒரு விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கறதுல ஒன்னு சக்சஸ் ஆன பிறகு அடுத்தது அப்படின்னு நீங்க லைஃப் லாங் இதை நீங்க வந்து அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. இந்த எம்டி பவுல் டெக்னிக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதுல நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, முதல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுல்ல இருந்து உங்க நெகட்டிவ்லாம் போடுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பெருசா ரியாக்ஷன் ஒன்றும் தெரியாது. ஆனா நீங்க அதை தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. அந்த ஒன்று பண்றதை ஸ்டாப் பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா உங்க மனம் ஃப்ரீ ஆகிறத உங்களால உணர முடியும். அடுத்தது உங்களோட நெகட்டிவ் தாட்ஸ் கொஞ்சமா குறைய ஆரம்பித்து பாசிட்டிவான தாட்ஸுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது, நீங்க வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்ககிட்ட ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்களுக்கு விரும்பின வாழ்க்கையா இப்போ யாராவது கூட பேசாம போயிட்டாங்கன்னா அவங்களே திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள், இல்ல நீங்க அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கொஞ்சமா அமையும். கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையுமே நீங்க பயன்படுத்துங்க. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்றேன், எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னுவாங்க. ஏன் நடக்கல அப்படின்னு பாக்குறப்ப அவங்க வாய்ப்புகள் எதுவுமே பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நல்லா பாடி பில்டிங் பண்ணி ஒரு 6 பேக் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா டெய்லி நான் வந்து அஃபர்மேஷன் பண்ணாவோ இல்ல விஷுவல் பண்ணாவோ எனக்கு 6 பேக் வந்துருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. நான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஒர்க் அவுட்லாம் பண்ண ஆரம்பிக்கும். அது கூட நான் ஒர்க் அவுட் பண்ணா மட்டும்தான் நான் அந்த லெவலை ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல ஆக்ஷன் கண்டிப்பா தேவைப்படும். எனக்கு நான் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு தகுந்த ஆக்ஷனும் நான் பண்ண ஆரம்பிக்கணும். எனக்கு அதுக்கு வழிகள் கிடைக்கும். என்னோட முயற்சிகளும் நான் பண்ணணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈர்ப்பு விதி ரொம்ப வேகமா செயல்படும். நான் செயல்படாமே இருந்துட்டு எல்லாமே என் கைக்கு வரணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்படி பண்ணா உங்களுக்கு நடக்காது. உங்களுடைய விடாமுயற்சி, உங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே அங்க இருக்கணும். கூடவே லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். உங்க மேல நம்பிக்கை வைங்க. இது நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நம்ம தான் கடவுள், நம்ம தான் கடவுள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அந்த நமக்கு மேல உள்ள ஒரு சக்திங்கிறத பிரபஞ்ச சக்தி. அந்த சக்தியை நமக்கு தேவையான இடத்துல நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை நீங்க பிரபஞ்ச சக்தி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க மதத்தை சேர்ந்த கடவுள் சொல்லலாம், இல்ல சிவன் சொல்லிக்கலாம். இது போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல உள்ள சக்தி உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையா நம்பிட்டு நீங்க செயல்படுங்க. எப்ப நீங்க அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்துறீங்களோ அப்போ உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும்.